ஹே வியூவர்ஸ், ரொம்ப நாளாக ஒரு ஆசை கிறிஸ்மஸ் டைமில் வந்து நயகரா எப்படி இருக்குது வின்டரில் அப்படின்னு. ஆக்சுவலாக இங்கே நேற்று நைட்டு ஸ்னோ அடித்தது, பட் இன்றைக்கி மழை இருக்கிறதுனால எல்லாமே வந்து கரைஞ்சி போயிடுச்சு. பட் மெயின் ரோட்ஸில் ஆல்சோ வந்து டொராண்டோவிலலாம் வந்து நல்ல ஸ்னோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே கிளம்பி போய் நயகரா இந்த டைம் வின்டரில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று கவர் பண்ணி இந்த டைம் அப்லோட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். தேங்க்யூ, பாய். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெயின் தான், சரியான மழை அடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த நயகரா ரோட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இன்னும் இங்கேருந்து ஒரு 300 மைல்ஸ் பக்கமே இருக்குது. அதனால் ஹை ஸ்பீட் போக முடியாது. 65 மைல்ஸ்ன்னு போட்டிருக்கான். பட் 65 மைல்ஸ் அப்படின்றப்ப நம்ம சாதாரணமாக 70 மைல்ஸ்க்கு மேலே போவேன், 70-75. பட் ரெயின் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்தளவு போக முடியறதில்லை. இன்னும் நாங்கள் போய்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் வந்து வழியில் சரியான காற்று. ஆக்சுவலாக இது வந்து 65 மைல் ஜோன் ஸ்பீடு. இந்த காற்று வர்றதுனால வந்து 45 மைலுக்கு கம்மி பண்ணிட்டான். ஆல்ரெடி இங்கே வழியில் போர்டெல்லாம் போட்டிருக்கு 45 மைல்ஸ்க்கு மேலே போகாதீங்கன்னு. ஆனால் அந்த 45 மைல்ஸ்ன்றது இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக 60 மைல்ஸில் தான் போயிட்டுருக்கேன். 65 மைல்ஸு. சரியான காற்று. இவ்வளோ பெரிய வண்டி வந்து அப்படியே காற்றுல தள்ளுது. அந்த அளவுக்கு வந்து வெதர் கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப பேடாக இருக்குது நாங்கள் போகிறதுக்கு. இருந்தாலும் விடாத முயற்சி. ஓகே, இந்த மணி ஆல்ரெடி வந்து மார்னிங் 9:45 ஆயிடுச்சு. காலையில் இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. சரி, அதனால வந்து ஏன்னா கரெக்டான இடம் கிடைக்கல. ஒரு இடத்துல ரெஸ்ட் ஏரியா இருந்தது, பட் வின்டர்ன்றதுனால அந்த ரெஸ்ட் ஏரியா க்ளோஸ் பண்ணிட்டான். ஸோ இப்போதைக்கு என்ன பண்ணுறோம்னா ஏதோ ஒரு எக்ஸிட்ல உள்ளே போய் எங்கேயாவது மெக்டொனால்ட்ஸ், இந்த டங்கின் டோனட்ஸ் அந்த மாதிரி ஷாப்ஸ் இருக்கும், அங்கே நிறுத்திட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு. நான் வர்றப்பே நாங்கள் வந்து வீட்டில் இருந்தே இட்லி கட்டிட்டு வந்துட்டோம், இட்லி உப்புமா கட்டிட்டு வந்துட்டோம் மார்னிங்காக. ஸோ அதனால் இந்த டைம் வந்து டங்கின் டோனட்ஸ்ன்னு சொல்லிட்டு டோனட்ஸ் ஷாப்பில் சாப்பிடாம வீட்டில் கொண்டு வந்த இட்லியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. ஆக்சுவலாக வந்து டங்கின் டோனட்ஸோ இல்லை மெக்டொனால்ட்ஸ் பக்கத்தில் இருக்கான்னு பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கு உதவலை. அதனால பக்கத்தில் இருக்க ஒரு கேஸ் ஸ்டேஷனில் வந்து நிறுத்தியாச்சு. ஷீட்ஸ் கேஸ் ஸ்டேஷன். இது வந்து ஒரு அருமையான கேஸ் ஸ்டேஷன். இது உள்ள வந்து சின்ன ஷாப்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம வந்து ஏதாவது மார்னிங் காஃபி வாங்குறதோ இல்லை ஸ்நாக்ஸ் வாங்குறது இல்லை ஈவன் பிரேக்ஃபாஸ்ட் லைக் டோனட்ஸ், பிரெட் அந்த மாதிரி கூட உள்ளே இருக்கும். அதோட ரெஸ்ட் ரூம்ஸும் இருக்கும். அதை முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்க உட்காந்து சாப்பிட்றதுக்கு கூட இடம் கொடுத்துருக்கான், அவுடோரில் சாப்பிட்றதுக்கு. ஆனால் வெளியில் வந்து ஸ்லைட்டாக ஸ்னோ ஆரம்பிச்சிருச்சு. செகண்ட் வந்து ஸ்னோ வித் ரெயின் இருக்கிறதுனால நம்மளால் அங்கே போய் இந்த வெதரில் வந்து உள்ளே வெளியே உட்காந்து சாப்பிட முடியாது. அதனால் கார்க்குள்ளேயே உட்காந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு திருப்பி வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.
முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஒன்று போய்கிட்டு இருக்குது பிளிங்கர் போட்டு. அது ஆக்சுவலாக வந்து உப்பு சால்ட் போட்டுட்டு போகுது ரோட்டில். கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சோம்னா நம்மளுக்கு தெரியும். நான் இன்னும் பக்கத்தில் போகிறப்ப காமிக்கிறேன். ஏன்னா வந்து ரோட்ஸ் ஃபுல்லாக வந்து ஐஸ் ஆயிருச்சு. அந்த ஐஸிங்கை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக உப்பு போட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வின்டர் கண்டிஷன்ஸ் வந்து பேடாக இருக்கு. இந்த பாருங்க, உப்பு போட்டு அப்படியே அந்த ரோட்டு மேலே ஐசிங்கோட அந்த உப்பு போடுறப்ப நம்மளுக்கு வந்து கிரிப்பு கிடைக்கும், அவ்வளோ சீக்கிரம் வந்து வழுக்காது அப்படின்னு. இப்போ முன்னாடி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அப்போ எந்த அளவுக்கு வந்து ஐசி ரோட்ஸ் வந்து ஆல்ரெடி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு. நம்ம இன்னும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 மைல்ஸ் பக்கமே போக வேண்டியது இருக்கு. அப்பப்போ நான் வந்து அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் இந்த வீடியோவில். ஓகே, ஹெவி ஸ்னோ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பூரா வந்து ஸ்னோ அக்குமுலேட் ஆகிக்கிட்டே வருது. லெஃப்டில் பார்த்தீங்கன்னா பெரிய மவுண்டெயின் இருக்குது. அந்த மவுண்டெயின் பூரா வந்து உங்களுக்கு ஸ்னோ. ரைட்லேயும் அதே மாதிரி தான். முன்னாடி லேன் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஸ்பீட் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய ஸ்னோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறது வந்து இன்னைக்கு 8 to 10 இன்ச்சஸ்ன்னு போட்டிருக்கான். ஸோ அதனால் ஸ்னோ இன்னும் நிறைய வரும். ஸ்னோவோட கண்டிஷன் உங்களுக்கு தெரியுது. கண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஸ்னோ அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. லெஃப்ட் ரைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து ஸ்னோ அக்குமுலேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா அக்குமுலேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது. 70 மைல் ஸ்பீடு. ஆனால் நான் 70 தான் போயிட்டுருக்கேன். பட் ஆக்சுவலாக பிரேக் அடிக்கிறப்ப தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கவர் ஆயிடுச்சு. எல்லாமே ட்ரீஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டாங்க. கவர் ஸ்னோயிங். லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ஐஸ் போட்டுட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கான் வண்டி. பட் இந்த ரோட்டில் வந்து எதுவுமே காணும். ஐஸ் அதை சால்ட் போட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். பட் இந்த ரோட்டில் இன்னும் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கல. அதனால கொஞ்சம் இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாகவே வந்து ஒரு லேன், அதாவது 2 லேன் ரோடு. அதில் ஒரு லேன் ஃபுல்லாகவே வந்து ஸ்னோ கவர் ஆயிடுச்சு. ஒயிட்டாக தான் தெரியுது உங்களுக்கு. இன்னொரு லேனில் எனக்கு முன்னாடி ஒரு ஹெவி ட்ரக் ஒருத்தன் போயிட்டுருக்கான். ஆக்சுவலாக 50 மைல் ஸ்பீடில் தான் போயிருக்கான். இங்கே வந்து 70 மைல் ஸ்பீடு. அதனால் நான் கொஞ்சம் ஸ்னோவில் வண்டியை எடுத்து, ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கான், அதனால் அந்த ஸ்னோ மேலேயே இப்போ வண்டி ஓட்டுறேன். ஓட்டிட்டு அவனை கொஞ்சம் ஃபாஸ்ட்டு அவனை ஓவர்டேக் பண்ணோன்னே பழையபடி அந்த ஸ்னோ கொஞ்சம் கரைஞ்சிருக்கிற ரைட் லைனுக்கு நான் மாற்றிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவு இங்கே வந்து ஸ்னோ அக்காமுலேட் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு ஃபுல்லாகவே வந்து ஸ்னோ அக்காமுலேட் ஆயிடுச்சு.
நான் ஒரு ஒத்த ரூடு மட்டும்தான் வெளியே தெரியுது பாருங்கள், ஒரு லேன் மட்டும்தான் போகுது. நான் மட்டும்தான் போகிறேன் இந்த ரோட்டில். எனக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு வண்டியுமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மைல்ஸ் கணக்குலேயே எனக்கு முன்னாடி எந்த வண்டியும் இல்லை. ஏன்னா ஸ்னோவில் யாரும் ஓட்டுறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. ஆனால் நான் அப்படியே 55-60 மைல் ஸ்பீடில் அப்படியே இந்த ஸ்னோ மேலேயே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ரிஸ்க்கு தான், ஆனால் இதில் ஒரு என்டர்டைன்மெண்ட் என்னன்னாக்கா, எப்படியாவது வந்து கிறிஸ்மஸ் டைமில் அதுவும் இந்த மாதிரி ஸ்னோ அடிக்கிறப்ப நயகராவை போய் எப்படி தான் இருக்குது, நயகராவையும் கனடா சைட்லேயும் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு ஒரு இதனால ஒரு சின்ன ஒரு ட்ராவல் தான் இது. முன்னாடி பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே வந்து விசிபிலிட்டி இல்லை. பட் கேமராவில் பார்க்குறப்ப கொஞ்சம் கிளாரிட்டி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஆக்சுவலாக வண்டியில் உட்காந்து நான் ட்ரைவ் பண்ணுறப்ப பார்த்தா எனக்கு வந்து ஒரு 100 மீட்டர்ஸ் தான் வந்து எனக்கு வந்து விசிபிலிட்டி தெரியுது. இந்த மிரரில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இது வந்து ரிவர் வியூ மிரரு. ஏன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் கண்ணாடி இல்லை, எல்லாமே வந்து கேமரா தான். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது எந்த அளவுக்கு வந்து ரோடு வந்து எந்த அளவுக்கு வந்து அங்கே ஸ்னோ வந்து கவர் ஆகிருக்குதுன்னு. இப்போ அந்த ஸ்னோ கவரிங்கில் தான் இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அதில் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். அட்லீஸ்ட் ஆப்போசிட் சைடில் வெஹிக்கிள் வருது, ஆனால் இந்த சைடில் எந்த ஒரு வெஹிக்கிளுமே இல்லை. நான் போகிற ரூட்டில் 2 பக்கமும் வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்னோ அக்கமுலேட்டடு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அதே இதுதான், ஸ்னோ அப்படியே தான் இருக்குது. பட் ஆனால் இந்த வண்டியில் இருக்க ஒரு கண்டிஷன் என்கிட்ட என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னோ மோடுன்னு ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக 4 வீல் டிரைவ் இது. ஸோ ஆட்டோலையும் போட்டுக்கலாம், பட் நான் இப்போ ஆட்டோவில் தான் போட்டிருக்கேன். ஆனால் ஸ்னோ மோடுன்னு ஒன்று தனியாக இருக்குது. ஸ்னோவில் ஓட்டி பழக்கம் இருக்கிறதுனால இந்த ஸ்னோக்கு என்னால் வந்து ஸ்னோ மோடு இல்லாமே ஓட்ட முடியும். பட் ஆக்சுவலாக வந்து ஸ்னோ ரொம்ப ஜாஸ்தியாச்சு அப்படின்னா பெஸ்ட் வந்து ஸ்னோ மோடு போட்டோம்னா வண்டியோட டயர் கிரிப்பு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு சின்ன ஒரு பிரேக் ஒன்று. ஸோ கொஞ்சம் ஸ்னோ கம்மியாக இருக்குது, அதனால ஒரு செகண்ட் நிறுத்தலாம் அப்படின்னு. இந்த பக்கம் திரும்பினா ரெஸ்ட் ஏரியா இருக்குது. இதுக்கு பேர் வந்து ரெஸ்ட் ஏரியா. ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கும், அநேகமாக ஏதாவது சின்ன அந்த கவுண்டர் ஷாப்ஸ் மாதிரி ஏதாவது இருக்கலாம். மற்றபடி உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது. பட் கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் பழையபடி கண்டினியூ பண்ணலாம். இப்போ ஹைவேல இருந்து சைட்வேஸ் ரோட்டில் உட்காந்துருக்கோம். இந்த ரோடு தான் வந்து ஷார்ட்கட் டு கனெக்ஷன் டு த நயகரா. பட் ஸ்டில் இன்னும் ஒரு 60 மைல்ஸ் இருக்குது. பட் இந்த கண்டிஷன்ஸில் வந்து 2 மணி நேரம் போட்டிருக்கோம், 1.25 மணி நேரத்துக்கு மேலே போட்டிருக்கான். பட் இப்போ முன்னாடி பார்த்தா ஸ்னோவில் வந்து ஸ்னோ அண்ட் ஹை விண்டு. ஸோ நம்மளுக்கு முன்னாடி என்ன இருக்குதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு வியூவே இல்லாத ஒரு ரோட்டில் போய்கிட்டு இருக்கேன். ஸோ இது 2 ஹவர்ஸ் ஆக்சுவலாக இதை விட இன்னும் ஜாஸ்தி ஆகும். இந்த அளவுக்கு ஸ்னோ இருந்ததுன்னா கண்டிப்பாக 3 ஹவர்ஸ் கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து விண்டில் எல்லாமே வந்து ஸ்னோ ஃபுல்லாகவே வந்து கவர் ஆயிடுச்சு 2 பக்கமும். நான் பிளிங்கர் போட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ ஒன்றுக்கு ஒன்றுமே தெரியாது. இது ஆக்சுவலாக வந்து அந்த அளவுக்கு ஸ்னோ வந்து கவர் பண்ணுது. வெளியில் ஆக்சுவலாக வந்து ஸ்னோ ஸ்ட்ராம் அடிக்குது, அதாவது பனி புயல். கேமராவை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு தெரியுதுன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து 20 மைல் ஸ்பீட்லேயே வந்து ரொம்ப கஷ்டம். முன்னாடி இருக்க எந்த வண்டியும் தெரியறதில்ல. ஏதோ ஒரு சிக்னல் நிற்கிது, ஓகே சிக்னல் தாண்டி ஒரு வண்டி நிற்கிதுன்ற அளவுக்கு தெரியுது, மற்றபடி ஒன்றுமே முடியாது. செகண்ட் அங்கே பார்த்தீங்கன்னாக்க ட்ரக்கெல்லாம் வந்து போகாமல் அப்படியே ரோட்டில் அப்படியே நிறுத்திட்டான். ஏன்னா வந்து முன்னாடி வந்து வியூவே இல்லை. நான் முடிஞ்சதுனாக்க கீழே இறங்கி ஒரு நிமிஷம் இந்த வீடியோ எடுக்க முடியுமான்னு நான் பார்க்குறேன். நான் எங்கேயாவது ஒரு சேஃபஸ்ட் பிளேஸில் நிறுத்தி. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்னோ ஸ்ட்ராம் வந்து வெளியே அடிச்சுக்கிட்டு இருக்கு. நான் காரை விட்டு வெளியே இறங்கியிருக்கேன். சரி, இந்த ஸ்னோ ஸ்ட்ராம் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறதுக்காக. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அப்படியே அடிக்குது உங்களுக்கு. வண்டி பாருங்கள் என்ன லெவலில் இருக்குன்னு பாருங்க.
ஃபுல்லாகவே வந்து ஐஸு. எனக்கு இந்த சென்சர்ஸ் வந்து வண்டியோட சென்சர்ஸ் வந்து ஃபுல்லாக ஐஸ் ஆனதுனால அங்கங்கே வந்து எனக்கு இது கிடைக்குதா முடியல, நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 9 டிகிரி ஃபேரன்ஹீட்டுன்னு போட்டிருக்கு. 9 டிகிரி ஃபேரன்ஹீட் அப்படின்னாக்கா அநேகமாக -10 -12 வரும்னு நினைக்கிறேன். சரியாக தெரில, நான் கன்வர்ஷன் பார்க்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து வெளியில் வந்து ஸ்னோ ஸ்டார்ம். நான் ஜஸ்ட் ஒரு கேஸ் ஸ்டேஷனில் நிறுத்தி சென்சர்ஸ் எல்லாம் வந்து வண்டியோட சென்சர்ஸ்லாம் ஃபுல்லாக ஐஸ் ஆனதுனால அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு பார்த்தேன். என்னால் இறங்கி எதுவுமே பண்ண முடியல. அதனால் இப்போ திருப்பி பழையபடி வண்டி எடுக்கிறேன். நான் இந்த ஸ்னோலியே கிளம்பி வண்டி எடுக்கிறேன். நான் தெரியல, எனக்கு பின்னாடி ஒரு 2 வண்டி வருது. ஆனால் இங்கே ஏதோ ஒரு ட்ரக்கு மட்டும் நிற்கிது, பிக்கப் ட்ரக்கு. அவன் லைட் போட்டதுனால பரவாயில்ல, இல்லைன்னா ஆக்சுவல் வியூவே எதுவுமே இல்லை. முன்னாடி என்ன இருக்குன்னு கூட அந்த அளவு தெரியாது. Take the next left onto Batavia Oakfield Town Road. வண்டி அப்படியே ஸ்னோவோடு நிக்குது. நல்லவேளை எனக்கு பின்னாடி வந்தவனும் அப்படியே நிறுத்திட்டான். ஏதோ முன்னாடி ஒரு வண்டி ஒன்று பிளிங்கர் போட்டு போகிறது மட்டும் தெரியுது. அதை தான் நம்மளுக்கு வந்து ஃபாலோ பண்ண வேண்டி இருக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா 0 வியூ தான் ஆக்சுவலாக முன்னாடி. ஆக்சுவலாக ஒன்றுமே தெரியல, போகலாமா வேணாமான்ற அளவுக்கு வெரி டேஞ்சரஸ். அந்த பனி புயல் அடிக்குது. இப்போ நான் வந்து நடு ரோட்டில் அப்படியே வண்டியை நிறுத்தியாச்சு. எனக்கு முன்னாடி வந்து ஒரு கார் நிற்கிறது தெரியுது. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ட்ரக் இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டி ஒன்றுமே இல்லை. அந்த ட்ரக்கும் விசிபிலிட்டி இல்லை, அந்த விசிபிலிட்டியும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு விசிபிள் இருக்கிற மாதிரியும் ஒன்றும் தெரியல. ஏன்னா எல்லாருமே அப்படியே ரோட்டில் நிறுத்தியாச்சு. இப்போ எனக்கு பின்னாடி கூட வந்து ஒரு கார் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, பின்னாடி ஒரு கார் வந்து பிளிங்கர் போட்டிருக்கான். ஆனால் எல்லாருமே அப்படியே நிறுத்திட்டோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த பனி புயலில் வந்து ஒன்றுமே தெரியல. முன்னாடி வந்து ரோடு இருக்குதா, தாண்டி போகலாமா, இல்லை உள்ள ஏதாவது வண்டி இருக்குதா, எதுவுமே தெரியாது. இதுதான் வந்து வின்டரில் வந்து எப்படி இருக்கும் நயகரா ரோட் அப்படின்றதுக்கு அதை எடுக்கணுன்றதுக்காகவே நான் வந்து ரொம்ப வருஷங்களாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் எடுக்கணும், இதை எப்படி தான் இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்க. நான் ஆக்சுவலாக காலையிலேருந்து இப்போ இது வரைக்கும் வந்து 8 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நான் கிளம்பி 277 மைல்ஸ் தான் இந்த 8 ஹவர்ஸில் வந்திருக்கேன். அப்போ எந்த அளவுக்கு வந்து ஸ்னோ ஸ்டார்மில் வந்து பார்க்குறோன்றது நீங்களே பார்க்கலாம். ஜஸ்ட்டு வண்டியை வந்து பார்க் பண்ணிட்டேன் ஒரு சேஃப்டிக்காக. ஏன்னா இங்கே ஏதோ ஒரு வீட்டுக்கு முன்னாடி தான் நிறுத்தியிருக்கேன் நான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 3 அடிக்கு பக்கமே ஸ்னோ இங்கே வெளியில் இருக்குது. ஆனால் ஒன்றுமே தெரியல. இது வந்து ஒரு மெயின் ரோடு. இந்த ரோட்டில் வந்து இதோடு திரும்பி நான் நிறுத்திட்டேன். சவுண்டு பார்த்தீங்கன்னா படு பயங்கரமாக இருக்குது சவுண்டு. இது ஸ்னோ ஸ்டார்ம்னால இது எப்படி எவ்வளோ நேரத்துக்கு இங்கே நிற்க போகிறோன்றது எனக்கு தெரியல. ஆனால் பயங்கர ரிஸ்கான ஒரு டிரைவ் தான் நான் இப்போ எடுத்திருக்கிறது. இங்கே பார்க்கலாம் நீங்கள், முன்னாடி எனக்கு வண்டிக்கு முன்னாடி ஒரு வண்டி நிற்கிது, இந்த பக்கம் ஒரு வண்டி நிற்கிது. ஆக்சுவலாக வந்து இது ஒரு ஸ்டாப் சைனு. யாரும் எந்த பக்கமும் போக முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து சரியான ஸ்னோ. அதனால் அப்படியே வண்டியை அதே இடத்துல நிறுத்திட்டு அமைதியாக எல்லாம் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே ஒருத்தர் நடக்கிறாங்க, அங்கேருந்து ஒருத்தர் நிற்கிறாங்க, அவங்கள வர சொல்கிறாங்க. ஆனால் வர்றதெல்லாம் டேஞ்சர் ஆக்சுவலாக. இங்கே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே ஃபுல் ஒயிட் ஆகிடுச்சு. ஏன்னா ஃபுல்லாகவே ஸ்னோ. இவ்வளோ நேரமாச்சு, எங்களால் இன்னமும் வந்து அந்த நயகராவுக்கு முன்னாடி கூட போக முடியல. அதாவது 37 மைல்ஸ்லேயே மாட்டியாச்சு. நீங்கள் இங்கே பார்க்கலாம், ஃபயர் சர்வீஸ் வந்திருக்கு. முன்னாடி எனக்கு முன்னாடி ஒரு வெஹிக்கிள் இருக்குது, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபயர் சர்வீஸ் ட்ரக் ஒன்று நிற்கிது.
அப்புறம் வந்து ஸ்னோ போவிங்க்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 இன்ச்சு ஸ்னோ வந்து கீழே தெரியுது. அட்லீஸ்ட் 10 இல்லைனாலும் 8 இன்ச்சுக்கு இருக்கும். ஸோ 3 வண்டி தான் இந்த ரோட்லேயே போயிருக்குது. 3 வண்டியுமே வந்து ஸ்ட்ரக் ஆயிருச்சு. ஸோ நயகரா எப்படி போவோம் என்னன்றதெல்லாம் தெரியாது. இட்ஸ் ஆல்ரெடி லேட், இருட்டாயிருச்சு.